ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அமேசிங் ஃபுட் அண்ட் ட்ராவல். இன்றைக்கும் நம்ம ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தாங்க பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஹையரோட பிராண்டோட ஒரு ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினு. நம்ம இப்போ இதுவும் தீபாவளிக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதோட ரிவ்யூ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்லலான்ட்டு இது பண்ணேன். நாங்கள் இது வரைக்கும் வந்து டாப் லோட் மிஷின் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இதான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரண்ட் லோடு வாங்கலாம் அப்படின்ட்டு. டாப் லோடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாங்கின ஒரு 1 இயருக்கு இல்லை 2 இயருக்கு வந்து கொஞ்சம் அழுக்குலாம் போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமேட்டு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை, அழுக்கு போகிற மாதிரி இல்லை. பசங்க வந்து அவ்வளோ அழுக்கு பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த டைம் வந்து இந்த மிஷின் மாற்றலான்னு சொல்லிட்டு மாற்றிருக்கேன் நான். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், காட்டன் ஃபாஸ்ட்டு, எக்ஸ்ப்ரெஸ் 15 மினிட்ஸ், டெய்லி வாஷ், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் நார்மலாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹாட் வாட்டரில் தான் வந்து இந்த டைப் ஆஃப் இந்த என்ன நம்ம செட்டிங் வைக்கிறோமோ அதுக்கு ஏற்றமான ஹாட் வாட்டர் டெம்பரேச்சர் அதுவே எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ ஒரு வாங்கி நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்து ஒரு 1 வீக் ஆச்சு. அழுக்குலாம் நல்லா போகுது. அண்ட் தென் கொஞ்சம் குயிக்காக பண்ணுற மாதிரி இருக்குது வாஷு. இதில் சொல்லியிருந்தாங்க தண்ணி வந்து ஸ்லோவாக வந்திருந்தாலும் வந்து கொஞ்சம் அதுவாக வந்து சக் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடாக எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி நல்லா எடுக்குது இது தண்ணி. அண்ட் தென் இதோட காஸ்ட் வைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 27,000 தான் இதுவும் வாங்கியிருந்தோம். இது கூட எங்களுக்கு ஒரு காம்போ ஆஃபராக கொடுத்துருந்தாங்க. ப்ரீத்தி ஜோடியாக் அந்த மிக்சி கொடுத்துருந்தாங்க. அதை நான் தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். அதுவும் சூப்பர் மிக்சிங்க. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ண மிக்சிலே அதுதான் செம்மையாக இருக்குது. ஆனால் என்ன நிறைய வாட்டி கையில் வெட்டிடுச்சு. நான் உங்களுக்கு அது ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இதை வியூவை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை பாருங்கள், உள்ளே வந்து இந்த மாதிரியான ட்ரம் கொடுத்துருக்காங்க. இந்த இது இருக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹேண்ட் வாஷ் மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நல்ல அழுக்கு போகுது. இதில் நம்ம மேகாமாலாம் வந்து நிறைய பெட்ஷீட் நான் வந்து டெய்லி ஒரு பெட்ஷீட்டாவது துவைப்பேன் மேகாவால் நான். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து சோக் பண்ணி வச்சுட்டு 15 மினிட்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் வாஷில் போட்டுடுறேன். ஸோ சூப்பராக போயிடுது. எல்லா அழுக்கு எல்லாமே நல்லா போயிடுது. அமேசிங் ஃபுட் அண்ட் ட்ராவலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்யூ, பாய் பாய். நம்ம மேகமா வந்திருக்காங்க, என்னமோ சொல்கிறாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்.